கலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடும் மகனேவா. நீ சொந்த காலிலே நின்று தலை சுற்றும் பூமியை வெல்லு. இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா. மகனே ஆடும் கலைஞர் தன்னை மறப்பான். மளிகை கடை லிஸ்ட்ல கூட தோரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு, பச்சை பருப்பு, கடலை பருப்பு எல்லாத்தையும் கிலோ கணக்கு. ஆனா முந்திரி பருப்பு மட்டும் 50 கிராம் கணக்குல தான் இருக்கு. போட மாட்டாங்க. அது அதிகமா சாப்பிட்டா உடம்பு காலி. சின்னத்தை மாற்றி அமுக்கணும்னு வையி, பதவி இல்லாம ரோட்ல நோய் இல்லை, போட்ல கிடையாது.